இன்னைக்கு ஒரு கஸ்டமர் கால் பண்ணி ப்ளூ ஸ்டார் இன்வெர்டர் ஏசியில் கூலிங் வரல வந்து செக் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சைட்டுக்கு கிளம்பி வந்து செக் பண்ணி பார்த்தேங்க. செக் பண்ணி பார்த்தா மிஷினில் சுத்தமாக கேஸே இல்லை. இண்டோரில் ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தா இண்டோரில் எங்கேயுமே லீக்கேஜ் இல்லைங்க. அவுட்டோரில் ஓப்பன் பண்ணி பார்த்தா பிசி போர்ட்லேருந்து டெர்மினல் பின்னுக்கு போகிற ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸரோட செக்ஷன் பைப்பில் பட்டு பட்டு தேஞ்சு தாங்க லீக் ஆயிருக்கு. கஸ்டமர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்பெண்ட் ஒன்று வாங்கிட்டு சைட்டுக்கு வந்துட்டேன். சைட்டுக்கு வந்துட்டு அவுட்டோர் யூனிட்டை கீழே இறக்கிட்டு அவுட்டோர் யூனிட்டை தனித்தனியாக கழட்டிட்டாங்க. தனித்தனியாக கழட்டிட்டு பிசி போர்டை கழட்டிட்டாங்க. பிசி போர்டை கழட்டிட்டு செக்ஷன் பைப்பை கட் பண்ணிட்டு அந்த எல்பெண்டை வச்சு வெல்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெல்ட் அடிக்க ஆரம்பிச்சு வெல்ட் அடிச்சு முடிச்சிட்டாங்க. வெல்டிங் அடிச்சு முடிச்சுட்டு அவுட்டோர் யூனிட் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லாமே அசம்பிள் பண்ணி முடிச்சுட்டு மிஷினை தூக்கி மேலே வச்சுட்டு பண்ணி ஃபிளாரை கனெக்ட் பண்ணிட்டாங்க. ஃபிளாரை கனெக்ட் பண்ணிட்டு வேக்யூம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வேக்யூம் போட்டு 15 நிமிஷம் கம்ப்ளீட் ஆனோன்னு கேஸ் ஏற்றிட்டு மிஷின் ஆன் பண்ணால் பக்காவாக கூலிங் ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி சர்வீஸ் ஏதாவது தேவைப்பட்டா கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.